Hi everyone, welcome to Journeys by JS. This is Shabiba. And this is Jerome. இன்னைக்கு வீடியோவில் எங்களோட கமாண்டோ வீட்டுக்கு திரும்ப வந்துருச்சு பல வருஷங்களுக்கு அப்புறம். ஸோ நாங்கள் அதை எடுக்க போயிருந்தோம். அது நாங்கள் போய் எடுத்துகிட்டு வந்தது எப்படி என்ன கண்டிஷனில் இது இருந்ததை எடுத்துகிட்டு வந்தோம் அதெல்லாம் நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் உங்களுக்கு அதுக்கு என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ நாள் அது எங்கள்கிட்ட இருந்து பிரிஞ்சிருந்துச்சுன்றதை சொல்கிறோம். நீங்கள் போய் அதை பார்த்துட்டு வாங்க. எங்க போறோம்? வண்டி எடுக்க போறோம். வண்டி எங்க இருந்து எடுக்க போறோம்? வண்டி மெக்கானிக் ஷெட்ல. எத்தனை வருஷமா மெக்கானிக் ஷெட்ல இருந்துச்சு? அது தூங்க போட்டு ஒரு கோமா ஸ்டேஜ்ல ஒரு 3 வருஷமா. மூணு வருஷமா போட்டு பாவமா இருந்துச்சு. இப்பதான் டாக்டர்கிட்ட விட்டு சரி பண்ணியிருக்கோம். பார்ப்போம் போலி டாக்டரா நல்ல டாக்டரா. அடப்பாவி, ஃபைனலி வந்துட்டான் நம்ம கிட்ட. வாங்க ஒரு ரைடு போவோம். உங்களுக்கு காட்டுறேன். வாங்க போலாம். எஸ், நேராக போய் அங்கிட்டு போய் எடுத்துருக்கா. ஓகே, வீடியோ பார்த்துருப்பீங்க. சரி சொல்லுங்க, வண்டிக்கு என்ன ஆச்சு? ஆக்சுவலி என்னன்னா, ஒரு 2017 இந்த வண்டி எடுத்துட்டு நல்ல வண்டி. ஆக்சுவலி ரொம்ப லக்ஸரியாக இருக்கும், பார்க்குறதுக்கு ஓட்டுறதுக்குலாம் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். எஸ்பெஷலி பில்லியன் ரைடர்ஸ்க்கு ஜாலியாக இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். உட்காந்து போகிறோன்றதே தெரியாது, நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ நிறைய பேர் வண்டியில் எனக்கு பில்லியனாக வந்திருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க. எல்லாருமே யுனானிமஸாக சொன்னது என்னன்னா, வண்டி உட்காந்து பின்னாடி உட்காந்துறது ரொம்ப நல்லா இருக்குது, ஸ்பேஸ் ரொம்ப கிராம்ப்டாக இல்லாமல் நல்லா இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ வண்டியோட எக்ஸ்பீரியன்ஸுமே ரொம்ப நல்லாயிருக்கும், ஓட்டுறதுக்கே இந்த க்ரூசிங்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். என்னாச்சுன்னா அந்த கோவிட் டைமில் அந்த கம்பெனி மேலே கேஸ் போட்டாங்க, யூஎம் கம்பெனி மேலே கேஸ் போட்டாங்க. ஸோ அவங்க ஃபுல்லாக இந்தியா விட்டு எக்ஸிட் ஆனதுக்கப்புறம் ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்காம போயிடுச்சு. ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடியே நாங்கள் சர்வீஸ்க்காக அவங்கள நிறைய தடவை ஒரு 2-3 தடவை எனக்கு தெரிஞ்சு கால் பண்ணி அவங்களோட ஷோரூம் இருந்துச்சு, சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, சைதாப்பேட்டில் இருந்தது. கால் பண்ணி கேட்டப்போ அவங்க கிட்ட இருந்து ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ரெஸ்பான்ஸே இல்லை. அந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு நாள் ஜெரோம் டைரெக்டாக போய் சைதாப்பேட்டில் பார்த்தா, அப்போ தான் எங்களுக்கு தெரிய வச்சு அங்கே ஷாப்பே இல்லை, அது கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தெரிய வந்துச்சு. அதுக்கு முன்னாடியே அவங்க ஃபர்ஸ்ட்டு நான் வண்டி வாங்கும் போது ஆக்சசரிஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுலேயுமே ரொம்ப டிலே இருந்துச்சு, ஒரு 15,000 worth ஆக்சசரிஸ் கொடுக்குறேன்னாங்க, கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அங்கே கன்சியூமர் கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்க ஸ்டெப் எடுத்து ஆக்சசரிஸ்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. கொடுத்துட்டு அது எப்பொழுதுமே இந்த சர்வீஸ் இஷ்யூ இருந்துக்கிட்டே இருந்துச்சு. வண்டி நல்ல வண்டினாலும் இது மார்க்கெட்டுக்கு புதுசாக இருந்ததுனால சர்வீஸ் ஒழுங்காக இல்லை. அண்ட் அன்ஃபார்ச்சுனேட்லி கோவிட் டைமில் என்ன ஆயிடுச்சுன்னா, ஷாப்பே ஃபுல்லாக மூடிட்டாங்க, இந்தியாவில் பிரான்ச்சே இல்லை, எல்லாமே எக்ஸிட் ஆகிட்டாங்க. இந்த ஃபோர்டு இப்போ எக்ஸிட் ஆன மாதிரி. ஆனால் அட்லீஸ்ட் ஃபோர்டு ஒரு ஸ்வீட் டைம் கொடுத்துருந்தாங்க, நான் எக்ஸிட் ஆக போகிறோம் அப்படின்னு. இன்னொன்று ஃபோர்டெலாம் ரொம்ப ரெனவுன் கம்பெனி, ஆப்வியஸ்லி ஸ்பேர்ஸ் எல்லாமே இப்போ இருக்கும் மார்க்கெட்டில். பட் இது ரொம்ப ஷார்ட்டராக குயிக்காக வந்த கம்பெனி, இந்தியாவுக்குள்ளே குயிக்காக எக்ஸிட்டும் ஆகிட்டாங்க. ஸோ அதனால் ஸ்பேர்ஸு அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்கல. நிறைய பேர் சென்னையிலே நிறைய பேர் வண்டி வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க நிறைய பேர் ரொம்ப லோ வேல்யூக்கு அதை ரீசேல் பண்ணாங்க. ஸோ என் ஃப்ரெண்ட்ஸே ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களாம் ரொம்ப கம்மியான வேல்யூக்கு ரீசேல் பண்ணாங்க. சில பேரோட வண்டியெல்லாம் இன்னும் எடுக்காமே இருக்குது. ஸோ எங்கள் வண்டியும் அப்படி தான் இருந்துச்சு. ஒரு லோக்கல் மெக்கானிக் அவர்கிட்ட கொடுத்துருந்தோம். அவர் ஃபர்ஸ்ட்டு இனிஷியலாக சரி பண்ணி கொடுத்தாரு வண்டியை, ஓரளவுக்கு நல்லா ஓடுச்சு. ஆனால் அதில் என்ன ஆயிடுச்சுன்னா, ரேடியேட்டரோட ஃபேன் சுற்றலை, அதனால் வண்டியோட இன்ஜின் ஹீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால்
திரும்ப அவர்கிட்ட போய் கொடுத்தோம். அவர் வந்து ஒரு 2 வருஷமா 2.5 வருஷமா போட்டு வச்சுட்டாரு. அப்படியே கடையோட வாசலே பரிதாபமா கிடக்கும். ஒரு தடவையும் போய் போய் நான் இவன்ட்டு அடிக்கடி ஞாபகப்படுத்திட்டு இப்போ கேட்டுட்டு வா வண்டி வேணும் அப்படின்ட்டு. இவன் ஒரு பாயிண்ட்ல வேணாம், அது அவரையே நம்ம எடுத்துக்க சொல்லி காசு வாங்கிடலாம், எவ்வளோ வருதோ வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அந்த வண்டியை கொடுக்க சுத்தமா இஷ்டமே இல்லை. என்ன ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு வண்டி சரி பண்ணி வேணும், எனக்கு அந்த வண்டி தான் வேணும், நம்ம புது வண்டிலாம் இவன் ராயல் என்ஃபீல்டு எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னான். ஆனால் எனக்கு அந்த வண்டியை கொடுக்கவே கூடாது, அதுதான் வேணும், சரி பண்ணியே ஆகணும்னு ரொம்ப பிடிவாதமாக இருந்தேன். அட் ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம் நான் எப்பொழுதும் ஆஃபீஸ் போகிற வழியில் தான் அந்த ஷாப் இருக்கும், ஒரு ஊரை பக்கத்தில். ஸோ ஒவ்வொரு தடையும் கிராஸ் பண்ணும்போது மனசு வலிக்கும், ஐயோ வண்டி எங்கே இருக்கேன்னு. ஆனால் அதை போய் பார்த்தா ஒரு மாதிரி பரிதாபமாக இருக்கும். இன்னொன்று டஸ்ட் ஆகி ரஸ்ட் ஆகி ஆக்சுவலி மேலே இருக்கிற இதெல்லாம் ரொம்ப வஸ்டான கண்டிஷனில் இருந்தது. அந்த பிக்சர் இல்லை ஆக்சுவலி, அது இருந்திருந்தா உங்களுக்கு நாங்கள் காட்டியிருந்திருப்போம். ஸோ அவருக்கும் ஷாப்பில் கொஞ்சம் ப்ராப்ளம்லாம் வந்துருச்சு, அதனால் வந்து அவரும் போட்டு வச்சுட்டாரு. ஸோ அந்த இஷ்யூலாம் இருந்துட்டு திடீர்னு ஒன் ஃபைன் டே ஏதோ மீன்வைல் நாங்கள் வந்து ஸ்பேர் பார்ட்ஸ்க்காகையுமே வந்து நிறைய இவன் தேடிக்கிட்டே இருப்பான் நெட்டில். நார்த்தில் நிறைய பேர்கிட்டலாம் கால் பண்ணி பேசியிருக்கோம், உங்ககிட்ட அந்த பார்ட்ஸ் இருக்கா அமுச்சு விடுங்கலாம் கேட்டிருக்கோம். 2 பார்ட்ஸ் அந்த மாதிரி நாங்கள் பே பண்ணி அவங்க அமுச்சும் விட்டுருந்துருக்காங்க. சின்ன சின்ன ஷாப்ஸில் நம்ம கூகுள் பண்ணி பார்த்து இல்லை யூடியூப்பில் பார்த்து எங்கேயோ பார்த்து நாங்கள் அந்த மாதிரி தேடி எல்லாமே பார்ட்ஸ் வாங்கினோம். ஆனால் அந்த ரேடியேட்டருக்கான பார்ட் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அதனால அது ஒரு அப்படியே ஸ்ட்ரக் ஆகி அங்கேயே நின்றுட்டு இருந்துச்சு. ஸோ அவரும் வந்து வேறு வண்டியிலேருந்து ரேடியேட்டர் ஏதாவது எடுத்து போட முடியுமா, ஃபிக்ஸ் பண்ண முடியுமாலாம் ட்ரை பண்ணார், ஆனால் முடியல அவரால். ஸோ கண்டினியூஸாக வண்டி ரன்னிங்கில் இருக்கும்போது ஹீட் ஆயிரும். ஸோ ஃபார்ச்சுனேட்லி என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்கள் ஸ்பேர்ஸ் இந்த மாதிரி விசாரிக்கும் போது ஒரு ட்ரேடர், அவர் வந்து ஒரு மெக்கானிக்கு, அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நான் இந்த மாதிரி சென்னைக்கு நான் வரேன், நீங்கள் வந்து உங்கள் வண்டி ஏதாவது சர்வீஸ் கொடுக்கணும்னா கொடுங்கன்னு எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சாரு. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன், ஆஹா ஒருத்தர் வராரு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று என்னன்னா வந்து அவங்கள நம்பலாமா நம்ப முடியுமா அப்படின்னா தெரியல. பட் வை நாட் கிவ் இட் அ சான்ஸ். 2.5 வருஷம் வண்டி நின்றுச்சு. ஸோ நாங்கள் போய் கொடுத்தோம். அந்த வண்டியோட அந்த மெக்கானிக்கோட நம்பர்ஸ்லாம் உங்களுக்கு போடுறோம். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வண்டி இட் வாஸ் நாட் இன் ரன்னிங் கண்டிஷன். நாங்கள் வந்து வண்டி புக் பண்ணி அதில் வண்டியை எடுத்துகிட்டு போய் தான் சர்வீஸ்க்கே விட்டோம். அந்த மெக்கானிக் ஷாப்பில் இருந்து நாங்கள் அங்கே வீட்டுக்கு ஃபஸ்ட்டு கொண்டு வந்துட்டு அடுத்த நாள் தான் நாங்கள் அங்கே போய் கொடுக்கறதா இருந்துச்சு. ஒன்ஸ் அகெயின் இன்னொரு வண்டி புக் பண்ணிவிட்டு இங்கேருந்து நாங்கள் எடுத்துகிட்டு போய் தான் வண்டி அங்கே கொடுத்தோம். எனக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லை அவர் சரி பண்ணி தந்துடுவார் அப்படின்னு. சரி ஒரு சான்ஸ் கொடுக்கலாம், எப்படியும் சும்மா தான் நிற்கிது, ஏதாவது ஒரு பண்ண முடிஞ்சால் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தோம். பட் அவர் என்னன்னா, அவர் ஹைதராபாத்தில் வந்து ரெனிகேட் ஷோரூம் ஆரம்பிக்கும் போது அங்கே வந்து சீஃப் மெக்கானிக்காக இருந்திருக்காரு. அவர் தான் இனிஷியலாக வந்து வண்டி வரும்போது நிறையா வந்து டெஸ்ட் ட்ரைவ்லாம் பண்ணி பார்த்துட்டு வண்டியில் நிறைய கரெக்ஷன்ஸ்லாம் சொல்லியிருக்காரு. இனிஷியலாக வந்து பிரேக் வந்து அழுத்தும் போது கீழே வந்து ஒரு சின்னதாக ஒரு குரூவ் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் வந்து பிரேக் வந்து அழுத்தும் போது இடிக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் டெஸ்ட் பண்ணி அவர் நிறைய சஜஷன்ஸ்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்கு வந்து வண்டியை பற்றி நிறைய நாலேஜ் இருக்குது. அவரும் ஒரு டீம் வச்சுருக்காரு. ஸோ அவங்க வந்து ஒரு 3 months ஒன்ஸ் வந்து சென்னை வராங்க, வந்துட்டு இந்த மாதிரி வண்டியெல்லாம் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு போகிறாங்க. ஸோ என்னோட வண்டி வந்து ரொம்ப நாள் வந்து அப்படியே ஒரே இடத்துல இருந்துட்டு ஸ்டார்ட்டே பண்ண முடியாத நிலைமையில இருந்துச்சு. அவர் வந்து ஒரு 3 daysல எனக்கு சரி பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ இப்போ வண்டி நல்லா ஓடுது. நாங்கள் we didn't expect இது சரியாகும். நாங்கள் பேசிக்கிட்டதெல்லாம் வச்சு நான் விற்கக்கூடாதுன்னு சொன்னாலும் நம்மளுக்கு ரியாலிட்டி வந்து வரலைன்னா ஆப்வியஸ்லி அதை விற்றுட்டு வேறு வாங்கணுன்ற இதில் தான் இருந்தோம். பட் இல்லை, சரியாகி வந்துச்சு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த ரேடியேட்டர் இஷ்யூமே அவர் என்ன சொன்னார்னா, ஆக்சுவலி ரேடியேட்டர் நல்லா இருக்குது, ரேடியேட்டரில் இருக்க ரெக்டிஃபயர் மட்டும்தான் மாற்றணும். ஸோ அதுவுமே வந்து அவங்களுக்கு அவ்வளோ நாலேஜபிளாக இருக்காங்க. என்ன பார்ட்ஸு எல்லாமே வந்து அவங்கள்ட்ட இருக்குது. ஸ்பேர்ஸ் எல்லாமே அவங்களே மேனுஃபேக்சர் பண்ணி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்கள்ட்ட எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் இருக்குது. ஸோ இன்கேஸ் வந்து உங்கள்கிட்ட ரெனிகேட் வண்டி இருந்தாலோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட யார்ட்டையாவது இருந்தாலோ அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்க. நீட் சர்வீஸ் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் எவ்வளோ இட் வாஸ் ஸோ டிஃபிகல்ட்டாக ஒரு வண்டி வாங்கிட்டு அந்த மாதிரி இருக்கும் போது ஆப்வியஸாக எல்லாருக்குமே அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் யாருக்காவது இது நீட் இருந்ததுன்னா ஃபார் ஷூர் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இங்கே அவர் வரது அவர் ஷாப்பில், அவரோட பிரதரோட ஷாப்புன்னு சொன்னார், ஆப்போசிட்டில்.
ஒரு ஷாப் இருக்குது. நாங்கள் அந்த ஷாப்போட லொக்கேஷன் அப்புறம் அவங்க காண்டாக்ட் நம்பர் எல்லாமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறோம். அதோட அந்த நாங்கள் ஷாப் எங்கே இருக்குன்ற வீடியோவும் எடுத்திருக்கோம். அது நாங்கள் இதுக்கப்புறம் அட்டாச் பண்ணுறோம். அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ யாருக்காச்சும் நீடு இருந்ததுன்னா டெஃபினட்டாக கொடுங்க. அவர் இங்கே வந்து மார்ச், ஜூலை அப்புறம் டிசம்பரில் வருவேன்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ நீங்கள் அவருக்கு நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு அவர் இங்கே வர டைமில் நீங்கள் அவர் போயிட்டு வண்டி சரி பண்ணி கொடுக்கலாம். இன்கேஸ் சர்வீஸ் பண்ணணும்னா கூட he said 3 to 4 months கேப்பில் சர்வீஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அவர் இங்கே வர டைமில் கூட நம்ம போய் கொடுத்தா அவங்க சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப நாள் கழித்து அந்த வண்டி எடுத்து ஓட்டும் போது அந்த ஒரு பழைய ஃபீல், ரொம்ப நாள் கழித்து வந்து நம்ம வண்டி அது ஒரு தெரில, அது ஒரு பாய்ஸ் திங்கான்னு தெரில, அது ஒரு நாஸ்டாலஜியாவாக இருந்துச்சு. அந்த வண்டியை ஓட்டிகிட்டு போகும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இப்போ என்னென்னா வண்டிக்கு போய் ஹெல்மெட் வாங்கணும். அது 3 வருஷத்தில் அந்த ஹெல்மெட் எங்கே போச்சுன்னே தெரில. கொஞ்சம் பெயிண்ட் எல்லாம் பண்ணி வாட்டர் வாஷ் எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. ஆமாம், பெயிண்டிங்லாம் பண்ணும். ஏன்னா வந்து அது மழையில் வெயிலில் இருந்ததுனால ஃபுல்லாக வந்து ரஸ்ட் ஆகிடுச்சு. பட் ஓகே, இப்போ வண்டி ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து பெயிண்ட்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஓட்ட வேண்டியதான். இனிமேல் ட்ரிப்பு போகணும் வண்டியில். இவளுக்கு வண்டி கற்று தரேன்னு சொல்லியிருக்கேன், கற்றுக்கிறேன்னு சொல்லியிருக்கா. பார்ப்போம் அது என்ன நடக்குது. சரி, ஓகே. அந்த ஷாப்போட கிளிப்பு நாங்கள் பின்னாடி போடுறோம், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் ப்ளீஸ் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் எல்லாத்தையும். யாராவது இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் பைக்ஸ் இருந்துச்சுன்னா, ரெனிகேட் பைக் எஸ்பெஷலி இருந்துச்சுன்னா, அவங்க ரொம்ப நல்லா சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இது வந்து ஸ்பான்சர்ட் வீடியோலாம் கிடையாது. நாங்கள் வந்து இவ்வளோ நாள் வந்து அண்டர்கோ பண்ண பெயினை வந்து இப்போ ரிலீவ்டாக இருக்குது. அதனால தான் நாங்கள் திரும்ப சொல்கிறோம். யா, ஓகே, ஸோ stay happy, bye.